Hi friends, welcome to SP Electronics. அடிக்கிற வெயிலுக்கு அனல் மண்டையை பொழுகுது. இந்த காலத்துல வீட்டுக்குள்ள ஃபேன் இல்லாம இருக்கவே முடியாது. சார் ஃபேன் போட்டு வீட்டுக்குள்ள இருந்தலாம் அப்படின்னு நினைச்சா பண்ணா கடைசியா அந்த 2 மாசமா வந்து பாத்தீங்கன்னா கிராமத்து சைடுலாம் கரண்டே கிடையாது. அடிக்கடி கரண்ட் ஆஃப் ஆகுது. நைட் 7 மணி ஆனா கரண்ட் ஆஃப் ஆயிடுது. எங்க ஊர் சைடுலாம் 7 மணில இருந்து 10 மணி வரைக்கும் கரண்டே வந்து கிடையாது. கடைசி இந்த ஒரு 2 மாசமா வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் ஓவரா வந்து நிக்குது. அது காரணம் என்ன அப்படிங்கிறதுலாம் தெரியல. இப்போ அடிக்கிற வெயில நம்மளால தாங்க முடியல. சின்ன குழந்தைங்களும் கொஞ்சம் வயசானவங்க ரொம்ப வந்து இந்த அனல்ல வந்து கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய கேட்டிருந்தாங்க. ரீசார்ஜபிள் ஃபேன் எதனா இருக்கா சொல்லுங்க, கம்மி விலையில ரீசார்ஜபிள் ஃபேன் இருக்கா என்னன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஃபேன் வந்து நம்ம சேனல் வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ என்ன ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ரீசார்ஜபிள் மினி டேபிள் ஃபேன் வந்து எடுத்துன்னு வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 வோல்ட் பேட்டரியில் இயங்கக்கூடிய ரீசார்ஜபிள் மினி டேபிள் ஃபேனு. ஸோ அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். உள்ள என்னென்ன மெட்டீரியல் கொடுத்துக்கிறாங்க, ஃபேனோட குவாலிட்டி எப்படி இருக்குது, காற்று இதுலேருந்து எவ்வளோ வருது, ஒரு விலை என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலில் தொடர்ந்து அடுத்தடுத்து வீடியோஸ் வந்து கண்டினியூ வந்து போடுவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்க. இந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய மாடல், இதோட ஒரு சின்ன மாடல் ஃபேன் ஒன்று இருக்கு, அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதோட இன்னும் குட்டி குட்டி ஃபேன்லாம் இருக்கு ரீசார்ஜபிள். குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா ஃபேனுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ரீசார்ஜபிள் வந்து எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஸோ உங்கள் வீட்டில் குழந்தைங்களாம் இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க வெயிலில் அப்படின்னும் போது இந்த மாதிரி ஃபேன் வந்து தாராளமாக நீங்கள் வாங்கி போடலாம். ஸோ இது ஆல்வேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏசியில் ரன் ஆகக்கூடியது. சப்போஸ் உங்களுக்கு ஏசி கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் பேட்டரி சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 to 4 hours வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி பேக்கப் வந்து கிடைக்கும். ஸோ அது பத்தலை அப்படின்னா அடிஷ்னலாக பேட்டரி வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துட்டு உள்ள என்னென்ன இருக்குது, எப்படி இது யூஸ் ஆகுது அப்படிங்கிற ஃபுல் ரிவ்யூ வந்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நாங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபேனோட பாக்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து நம்ம ஃபேன் அன்பாக்ஸ் பண்ணி பிறகு வந்து உள்ளே பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனோட ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்துக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற ஃபேனோட ஒரு இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அதோட ஸ்பெக்ஸ் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாங்க, இதில் என்னென்ன யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6 வோல்ட் 4.5 AHல ஒரு லெட் ஆசிட் பேட்டரி வந்து கொடுத்துருக்கா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக மென்ஷன் பண்ணிட்டு அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்பீட் வந்து இதில் இருக்கிறது அப்படி சொல்லியிருக்காங்க. AC + DC ரெண்டுத்துலேயும் வந்து ரன் ஆகும் அப்படின்றது மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு சோலார் சார்ஜிங், அதாவது நம்ம சோலார் மூலியமாகவும் இந்த ஃபேன் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அங்கே மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. 10 இன்ச்சுக்கான பிளேடு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது விங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சுக்கான விங்ஸ் வந்து மொத்தமாக அதில் 5 ரெக்கை வந்து இருக்குது. ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கு விங்ஸ்னு வந்து கொடுத்துருக்காங்க, அதாவது ஸ்ட்ராங்கஸ்டான ரெக்கை வந்து இதில் கொடுத்துருக்கா அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி கன்சப்ஷன் 11 வாட் ஒன்லி, அதாவது 11 வாட் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11 வாட்ஸ் வந்து இந்த ஃபேன் வந்து எடுத்துக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 6 வோல்ட்டில் வந்து எடுத்துக்கும். 6 வோல்ட் 11 வாட் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு வந்து எடுக்கும். ஸோ சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனோட பேக் இமேஜ் அண்டு பாட்டம் அந்த பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் இருக்குது. ஸோ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிராண்டில் வந்து என்னென்ன மாதிரி ஃபேன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல், இதுதான் வந்து ஃபஸ்ட்டு மாடல். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு இது கீழே வந்து அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 வோல்ட்டில் ரன் ஆகக்கூடிய எல்லா ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு 16 இன்ச்சில் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்டு ஸ்டாண்ட் ஃபேன் மாதிரி இருக்கலாம், அந்த மாதிரி ஃபேன் எல்லாமே இருக்குது. ஸோ இவங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது, இவங்க கூட போய் விசிட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ என்னென்ன ஃபேன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம எடுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு இந்த பேசிக் மாடல் மாதிரி தான் நம்ம வந்து எடுத்துன்னு வந்துக்கிறோம். ஸோ அடுத்தடுத்து இதில் அட்வான்ஸ் மாடல் எல்லாமே வந்து எடுத்துன்னு வருவோம். ஸோ கஸ்டமர் எந்த அளவு நீடு தேவை இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு தான் அடுத்தடுத்து ஃபேன்ஸ் வந்து எடுத்துன்னு வரும். ஸோ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்பெக்ஸ்லாம் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. 10 இன்ச்சுக்கான ரீசார்ஜபிள் பிளேட் ஃபேன் அப்படிங்கிறத போட்டுக்கிறாங்க. AC + DC ஆப்ரேஷன், நைட் லைட், இதில் வந்து பார்த்தீங்கன்னா LED லேம்பும் வந்து இருக்குது, அதையும் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. இன்புட் வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 220 வோல்ட் AC கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகும், அதாவது ஃபேன் வந்து ரன் ஆகும். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து சார்ஜ் ஆகிக்கும். 6 வோல்ட் 4.5 AH VRLA பேட்டரி வந்து கொடுத்துக்கிட்டா சொல்லிக்கிறாங்க. சார்ஜிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 8 to 12 hours அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இதோட அந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து கொடுத்துக்கிறாங்க. ஹை ஸ்பீடில் ஓட்டினீங்க அப்படின்னா 4.5 hours வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் ஓடும். லோ ஸ்பீடில் ஓட்டினீங்கன்னா 5.5 hours-ம், LED போட்டிங்க அப்படின்னா 130 hours ஓடும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. மேக்ஸிமம் பவர் 11 வாட்ஸ், அவ்வளோதான். சரி ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனில் இருக்கிற ஸ்பெக்ஸை வந்து மேலோட்டமாக வந்து படித்தாச்சு. ஸோ அடுத்ததாக இப்போ ஃபேன் வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாக்ஸுக்கு மேலே வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாக்ஸ் கண்டென்ட் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இருப்பீங்க. 2 பஞ்சு கொடுத்துருந்தாங்க சேஃப்டிக்காக. உங்களுக்கு கொரியர்லாம் பண்ணி விடணும் அப்படின்னாலும் சேஃப்டியாக பண்ணி விடலாம், எந்த ஒரு டேமேஜ் ஆகாது.
அந்த மாதிரி பேக்கிங் வந்து நல்லா தான் பண்ணிடுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் வந்து கொடுத்துக்கிறாங்க, ஏசி கேபிள் வந்து கொடுத்துக்கிறாங்க. ஸோ இதை சார்ஜ் பண்ணுறதுக்கான பேட்டரி சார்ஜ் பண்ணுறது, அதாவது ஃபேனை சார்ஜ் பண்ணுறது, அது இல்லாமல் உள்ளே இருக்கிற பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்காக கேபிள் ஒன்று இருக்குது, இந்த கேபிளும் வச்சுக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல் வந்து கொடுத்துருக்கு, இன்ஸ்ட்ரக்ஷன் கைடு, எப்படி இதை யூஸ் பண்ணுறது, எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் படிக்க தேவையில்ல, நம்மளே சொல்லி கொடுத்துருவோம் எல்லாத்தையும். இப்போ இந்த ஃபேன் பாருங்கள், ரீசார்ஜபிள் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா லெட் ஆசிட் பேட்டரி அப்படின்றதுனால கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. ஒரு 2 கிலோவுக்கு மேலே இருக்குன்னு வச்சுக்கலாம். வெயிட்டு 2 கிலோ இருக்கும், அந்த வெயிட் இருக்கும். ஸோ இதோட சைட்லாம் பாருங்கள் எந்த அளவு வந்து சின்னதாக கொடுத்துக்கிறாங்க, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதோட பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மோட்டர், இது நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பெரிய டேபிள் ஃபேனில் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி டெக்னாலஜி தான் மோட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அட்ஜஸ்டபிள் தான் இது, உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி வந்து லூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அப்பில் வேணாம்னா அப்பில் வச்சுக்கலாம், டவுனில் வேணும்னா டவுனில் வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வச்சுட்டு இதை வந்து டைட் வச்சுக்கலாம். இந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்கில் வந்துடுது. ஸோ நம்மக்கிட்ட இன்னொரு ஃபேன், இதோட செகண்ட் ஃபேன் இன்னொன்று வந்து இருக்குது. அந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ராவாக வரும், நம்மளே எடுத்து ஃபிட் பண்ணிக்கணும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த போர்ட் அண்ட் பட்டன்ஸ் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். அங்கே பவர் இண்டிகேட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க, சார்ஜிங் இண்டிகேட்டர், 2 லைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏசி ப்ளஸ் டிசி ஷிஃப்ட் பண்ணுறதுக்கான அந்த சுவிட்ச் வந்து இங்கே இருக்குது. ஸோ நம்ம டிசியில் வச்சுக்கலாம். ஸோ அடுத்து லைட் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறதுக்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா லைட் சொல்லியிருந்தாலும் நான், ஸோ லைட் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சமாகவே இருக்குது. நைட் டைமில் ஒரு தேவையான ஒரு வெளிச்சம் தான் இது. கண்டிப்பாக ஃபேன் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து வெளிச்சம் தேவை. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கான சுவிட்ச் இருக்குது. இது ஆஃபு, அந்த லோ ஸ்பீடு. இப்போ ஃபேன் வந்து ஓட ஆரம்பிச்சிடுச்சு. இது ஹை ஸ்பீடு. ஃபேனில் வந்து பார்த்தீங்கன்னா நாய்ஸே கிடையாது, நாய்ஸ் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக வந்து ஓடுது. ஸோ உங்களுக்கு வச்சிங்கன்னா தெரியும், சத்தமே இல்லாமல் நல்ல ஃபோர்ஸாக ஓடுது. ஸோ எங்கள் ரூமில் செம்ம வேக்காடு வேர்த்து ஊற்றிக்கின்னு இருக்குது, கையில் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இந்த நேரத்தில் ஃபேன் போடுறது நல்லா குளுகுள்னு இருக்குது, நல்ல காற்று. ஸோ இந்த காற்று வந்து நீங்கள் எந்த அளவு அக்செப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஹை லெவலுக்கு போக தேவையில்ல. ஒரு டேபிள் ஃபேன் நார்மல் ஃபேனுக்கு ஈக்குவல் போக தேவையில்ல, ஆனால் அது கிட்ட வரும் கொஞ்சம் ஸ்பீடு, காற்றோட ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ குழந்தைங்களாம் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு 3-4 குழந்தைங்க லைனாக படுக்க வச்சு ஃபேன் போட்டுவிட்டா 4-5 பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காற்று வந்து தாராளமாக வந்து போகும். ஸோ நீங்கள் பெரியவங்களாக இருக்கிறீங்க, அவங்களுக்கு காற்று வேணும் அப்படின்னாலும் அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து காற்று வந்து வரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிசி பவர் வந்து ஒர்க் ஆகின்னு இருக்குது ஃபேனு, நல்ல காற்று வருது. தேவையான அளவு வந்து பார்த்தீங்கன்னா காற்று வந்து இந்த ஃபேன்லேருந்து வந்துன்னு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பெருசாக இதில் எதுவும் சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது. உள்ளே இருக்கிற பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணி பார்த்தோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீல்டு லெட் ஆசிட் பேட்டரி வந்து கொடுத்துருந்தாங்க, 6 வோல்ட்டு 4.5 AHல. ஸோ சப்போஸ் உங்களுக்கு இந்த பேட்டரி தேவையில்லை அப்படின்னா நீங்கள் லித்தியம் பாஸ்பேட் பேட்டரி 6 வோல்ட் பேட்டரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உள்ள 6 AH நல்ல பேக்கப் வரும். சார்ஜிங் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து சார்ஜ் ஆகிடும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏசி ப்ளக் பண்ணுறதுக்கான அந்த போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மாடல் நேம் என்னென்ன அப்படிங்கிறது இங்கே டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் வந்து பவர் கொடுத்துருக்காங்க, 9 வோல்ட் இன்புட் தரதுக்கான அந்த ஃப்ளக் வந்து கொடுத்துக்கிறாங்க. ஸோ இதில் 9 வோல்ட் டிசி பவர் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சோலார்லேயே வந்து ரன் ஆகிக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்பெக்ஸ் வந்து இதில் கொடுத்துருது இன்னும் கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. ஸோ ஃபேன் அதிகமாக நாய்ஸு சத்தம் எதுவுமே இல்லாமல் நல்லா ஓடின்னு இருக்குது. ஃபேனோட பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்காரி அப்படிங்கிறது தான் இந்த ஃபேனோட பிராண்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டல் கிடையாது, இது வந்து பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மேலே இருக்கிற இந்த வலை மாதிரி இருக்கிற செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. இன்னொரு மாடல் வருது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல், எல்லாம் இரும்பில் வரும் உங்களுக்கு இந்த வலைலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. எப்படி இருக்குது ஃபேனோட குவாலிட்டி, எப்படி இருக்குது, என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டுருந்தாங்க, அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி போட்டது. ஸோ இன்னும் பல வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்து வந்துன்னு இருக்குது. அடுத்த நாளைக்கு நம்ம வந்து இன்னொரு ஃபேன் வந்து புது ஃபேன் இருக்குது, இதேமாதிரி டிசி ஃபேனு. ஸோ அதையும் நம்ம அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும். ஸோ இன்றைக்கி இந்த ஃபேனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காச்சும் தேவைப்பட்டால் கீழே வெப்சைட் லிங்க் இருக்கும், அதில் போய் செக் பண்ணி பாருங்கள், ப்ரைஸ் இருக்கும், போய் பார்த்துட்டு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நன்றி வணக்கம். மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களே சந்திக்கிறேன். நன்றி வணக்கம்.